Hello friends, welcome to our channel. Friends, இன்னைக்கு நம்ம ரொம்ப டேஸ்டான பிரெட் பக்கோரா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கு வந்துட்டு பிரெட் பக்கோரா செய்யறதுக்காக நான் 3 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேங்க. அந்த 3 ஸ்லைஸ் பிரெட்டையுமே வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு துண்டா கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்க, பிரெட் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த பிரெட் பக்கோராவை உங்க வீட்டுல மறக்காம செஞ்சு பாருங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான டேஸ்ட்ல இருக்கும். அடுத்ததா வந்துட்டு இந்த கப்ல 1 கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மல்லித்தலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமா இந்த மாதிரி சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா கருவேப்பிலை தலை சேர்த்தாச்சு. அடுத்ததான் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்கிறேங்க. நீங்க காரம் வந்துட்டு கொஞ்சம் கம்மியா வேணும்னு நினைச்சீங்கன்னா 1/2 ஸ்பூன் இல்ல 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மிளகாய் தூள். அடுத்ததா மல்லித்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 உருளைக்கிழங்கு எடுத்துட்டு இந்த மாதிரி துருவி வச்சிருக்கேங்க. நல்லா தோல் சீவந்ததுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சிருக்க உருளைக்கிழங்க வந்துட்டு உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பிரெட் பக்கோடா வந்துட்டு எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து கோதுமை பக்கோடா, மைதா பக்கோடா இப்படிதான் சாப்பிட்டுருப்போம். இந்த பிரெட் பக்கோடா அதிகமா செஞ்சிருக்க மாட்டோம். செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்ததான் வந்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சுக்கலாங்க. ரொம்ப தண்ணி நமக்கு தேவைப்படாது, அதனால வந்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு மாவு வந்து ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்குது. பிரெட் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பிரெட்ல வந்துட்டு பக்கோடா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப பாருங்க, நமக்கு மாவு வந்துட்டு இந்த பக்குவத்துல இருந்துச்சுன்னா ரொம்பவே கரெக்டா இருக்கும். பிரெட் பக்கோடாக்கு தேவையான மாவு இப்ப ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததான் நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் துண்டுகள் எடுத்து உள்ள போட்டு இந்த மாதிரி 2 சைடுமே வந்துட்டு நல்லா மாவு படுற மாதிரி அப்படியே முக்கி எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, பிரெட் ஃபுல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லா மாவு அப்ளை ஆயிருக்கு. அடுத்ததான் வந்துட்டு அடுப்புல ஒரு பேன் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா வந்துட்டு அப்படியே வந்து நம்ம போட்டு பொரிச்செடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற பிரெட்டையும் வந்துட்டு 2 சைடும் இந்த மாதிரி திருப்பி போட்டு மாவு ஃபுல்லா அப்ளை ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதையும் எண்ணெய்க்குள்ள சேர்த்துக்கலாங்க. இப்ப வந்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல அடுப்பு இருக்கட்டுங்க. 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கரிஞ்சு வந்துடக்கூடாதுங்க. 2 சைடும் வந்துட்டு மெதுவா வந்து திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பிரெட் பக்கோடா வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான டேஸ்டாவும் இருக்கும். ரொம்ப அருமையா வந்துட்டு நமக்கு இப்ப பிரெட் பக்கோடா ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்ப நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே எடுத்துடலாங்க. பாருங்க, பார்க்கும் போதே அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கும். அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த சாப்பிட்டு பாத்தீங்கன்னாலும் ரொம்பவே அருமையா இருக்கும். இதை அப்படியே எடுத்து இனி ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. இதே மாதிரியே வந்துட்டு மீதி இருக்கிற பிரெட்டையும் வந்துட்டு நம்ம அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். மீதி இருக்கிற பிரெட்லயும் வந்துட்டு மாவு அப்ளை பண்ணி உள்ள போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப அருமையான பிரெட் பக்கோடா இப்ப நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கும் போதே அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்ல இருக்கும். உங்க வீட்லயும் வந்துட்டு நீங்க மறக்காம இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிச்சமான டேஸ்ட்ல இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு நான் இதை அப்படியே எடுத்து டேஸ்ட் பண்ண போறேன். பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. உள்ளெல்லாம் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
எண்ணெய் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக இழுத்திருக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இது உங்கள் வீட்லேயும் நீங்கள் எல்லாருமே மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இந்த பிரெட் பக்கோடா பிடிச்சதா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.